friends, welcome to Kumari Special. இன்னைக்கு வீட்லயே ரொம்ப ஈஸியா இறால் பக்கோடா எப்படி செய்யலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இறால் பக்கோடா பண்றதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 1/2 கிலோ அளவு இறால் எடுத்துர்க்கேன். இறாலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருங்க. மறக்காம இறாலோட நடுப்பகுதியை வந்து கத்தி வச்சு லைட்டா கீறிட்டு உள்ள குடலையும் ரிமூவ் பண்ணிருங்க. இனி இறால் பக்கோடா செய்யறதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிரலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கடலை மாவு, கூடவே மொறுமொறுப்புக்காக ஒரு 1/2 கப் அளவு அரிசி மாவு, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடி, ஒரு டீஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, அப்புறம் பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் அளவு பொடியாக நறுக்கின கறிவேப்பிலை, பொடியாக நறுக்கின 2 பச்சை மிளகாய், கூடவே தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சிருங்க. மாவு பிசைகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ இது கூட நறுக்கி வச்ச அந்த இறால் துண்டுகளையெல்லாம் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு வடை மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு வச்சுருங்க. இனி ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த பக்கோடா மாவில் இருந்து கொஞ்சமாக இந்த பக்கோடா சைஸுக்கு எண்ணெயில் போட்டு நல்ல பொன்னிறமாக பொரித்து எடுத்துடலாம். போட்ட உடனே ஸ்பூன் வச்சு திருப்பி போட்டுறாதீங்க. அது லைட்டாக ஒரு 1-2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆன அப்புறமா திருப்பி போட்டு எல்லா பக்கமும் நல்லா பொரியிறது மாதிரி பொரித்து எடுத்துருங்க. பக்கோடா வந்து ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகணும்னு தேவையில்லை. மிதமான சூட்டில் வச்சு ஒரு 5-6 நிமிஷம் ஃப்ரை ஆனாலே போதும். இறால் வந்து ஓவராக குக் ஆகிட்டுனா அது சாப்பிடும்போது நமக்கு சம்டைம்ஸ் வந்து ரப்பர் போல் இருக்கும். அது லைட்டாக பொன்னிறமாக ஆனதும் வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல வந்து ஒரு கோல்டன் கலரில் வந்ததும் அதில் உள்ள எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்ல மொறுமொறுனும் இறால் பக்கோடா ரெடி பண்ணியாச்சு. இந்த இறால் பக்கோடாவை ஈவினிங் ஸ்நாக்காக நம்ம கெச்சப் தொட்டு சாப்பிடலாம், இல்லைனா வந்து சாதத்து கூட வச்சு சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, வீட்லேயே எப்படி ரொம்ப ஈஸியாக இறால் பக்கோடா செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம குமரி ஸ்பெஷலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு அட்டகாசமான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye from Soumya.